ஹலோ வணக்கம் மச்சான் அண்ட் மச்சீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்துக்கிட்டே இருக்கணும். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ பதிவில் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது மூலமாக எப்படி வீட்டிலிருந்தே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா கொடுக்குறேன். கொஞ்சம் பார்த்து நல்லா தெரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. டவுட்ஸ் இருந்தால் இல்லை கமெண்டில் கேளுங்க, அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.